ஹலோ கைஸ், இப்போ இந்த வீடியோ பார்ப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புது இடமா இருக்கும். நிறைய பேர் யோசிப்பீங்க என்ன இடம்னு. வேறு எதுவும் இல்லை, இது வந்து என்னோடய ஃபார்மு. இந்த ஃபார்மில் தான் உங்களுக்கு வந்து நான் எல்லாமே காமிக்க போகிறேன். ஏன்னா நிறைய வியூஸ் வந்து ஃபார்ம் காமிக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு குவிக் ரிவ்யூ மாதிரி தான் நம்ம ஃபார்மில் வந்து போக போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேஜஸ் இருக்கும், சைடில் இங்கே கேஜஸ் இருக்கும். என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்றது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து பஜ்ஜீஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறமா ஃபின்ச்சஸும் காக்டெயில்ஸும் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய பஜ்ஜீஸ் சிக்கு. இது நல்லா பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சீரீஸ் தான் வந்திருக்கும். ஏன்னா இந்த தடவை கிளச் இறங்கினது எல்லாமே வந்து ப்ளூ சீரீஸ் அண்ட் ஒரே ஒரு ஆல்பினோ மட்டும் இருக்கும் இந்த இடத்துல. எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நல்லா கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாமே ஆஃப்லைன்ஸ் தான். அண்டு ஒரு பைடு வந்து இந்த பக்கம் இருக்கும். அண்டு இன்னொரு பைடும் இங்கே இருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். 2 பைடு அண்ட் தென் மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆல்பினோ, இது மட்டும்தான் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்கும், 2 பீச் அண்டு ஒரு எல்லோ ஃபிஷர். இது வந்து ஆஃப்ரிக்கன் சிக்ஸு. உங்களுக்கு ஃபின்ச்சஸ் சிக்ஸும் வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் சிக்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயலட் பைடு, ப்ளூ பைடு அண்டு டாமினன்ட் வயலட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸும் இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுட்டினோ இருக்கும். அண்ட் தென் ஒரு 2 பீச் இருக்கும் இந்த இடத்துல. இது வந்து எங்களோட சிக்ஸு, இப்போ இறங்கியிருக்கிற சிக்ஸு. அண்ட் தென் அப்படியே இங்கே பார்த்தோன்னா எல்லோ ஃபிஷ்ஷர் வந்து சிக்ஸோடு இருக்கும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலை, பட் ஏன்னா இது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இப்போ தான் வந்து நாங்கள் செட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஜஸ்ட்டு யூடியூபுக்காக காட்டுறதுக்கு வச்சுருக்க ஒரு சின்ன ஃபார்மு. அண்டு இங்கே வந்து பாருங்கள் ஒரு பிளாக் சீக் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கும் தெரியலை. ஒரு பிளாக் சீக் மேல் அண்ட் க்ரஸ்டட் ஃபீமேல். இது வந்து பெங்குவின் க்ரஸ்டட். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரே பிளாக் சீக். அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசசிவ் பைடு பஜ்ஜீஸு. இது வந்து இப்போ தான் வந்து கிளச் எல்லாம் இறங்கியிருக்கு, ஸோ இன்னும் ப்ரீடிங் போகல. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆஃப்லைன் பஜ்ஜீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரிசசிவ் பைடு. ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ரிசசிவ் பைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல். இதுக்கு இப்போ தான் வந்து வயிறு இறங்கியிருக்கு. இன்னொரு 1 வீக்கில் வந்து எக் வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு பிரெஸ்டட் வந்து இருக்கும். ஆரஞ்சு பிரெஸ்டட் உங்களுக்கு எல்லாமே இங்கே லைட் செட்டிங் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எந்த அளவுக்கு கிளியராக காமிக்க முடியுமோ காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல். அண்ட் ரைட் சைடில் இருக்கிறது பறந்துகிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேல். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆரஞ்சு பிரெஸ்டடு. அந்த கேஜுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு பிரெஸ்டடு ஸ்ப்ளிட் இருக்கும். இந்த இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பிரெஸ்டட் ஸ்ப்ளிட் இருக்குது. அங்கே மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேல். இது வந்து மேல். அண்டு இங்கே கீழே இருக்கிறது வந்து ஃபீமேல். சாரி, அது ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, அதனால் உங்களுக்கு கரெக்டாக தெரியலை. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு பிரெஸ்டட் ஸ்ப்ளிட் இது. அண்டு இது வந்து ஃபீமேல். அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இதுவும் வந்து ஆரஞ்சு பிரெஸ்டடு ஸ்ப்ளிட்டு தான். அண்டு ஒரு ஒயிட் ஜீப்ரா ஃபின்ச் போட்டிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபின்ச்சஸ்ஸு. அது கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் சீக் அண்டு பிளாக் பிரெஸ்டட் இருக்கும்.
பிளாக் சீக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அண்டு பிளாக் பிரஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா மேலு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பஜ்ஜீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடிங் பேர் பஜ்ஜி வந்து இப்போ தான் நெஸ்ட்டில் இருக்காங்க. அண்ட் உள்ளே வந்து எவ்வளோ சிக்ஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 eggs 10 eggs வரைக்கும் வச்சுருக்கு. 2 chicks வந்து வெளியில் வந்திருக்கு. அண்ட் அதுக்கு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் வந்து இருக்கும். இதுக்குள்ளே சிக்ஸ் இருக்குது. 5 chicks வரைக்கும் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் வந்து நல்லா பிரைட்னஸாக தெரியாது, ஏன்னா இங்கே உள்ளே இருட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கொஞ்சமாக தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 2 ஒயிட்டும் ஒரு 2 கிரே வந்து இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே காடைகள் ஓடிட்டே இருக்கும், ஏன்னா இங்கே கீழே வேஸ்ட் ஆகிற ஃபுட்டெல்லாம் இவங்க தான் சாப்பிடுவாங்க. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லுட்டினோ ஃபிஷர் ஸ்ப்ளிட், அதுக்கப்புறம் ஆல்பினோ ஸ்ப்ளிட்டு இவங்களும் இருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சு. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜீப்ரா ஃபின்ச் வந்து இருக்கும். ரெண்டுமே வந்து சில்வர் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து சில்வர். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பஜ்ஜீஸு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள் ஆஃப்லைன் வந்திருக்கும், ப்ளூ ஸ்பேங்கிள் ஆஃப்லைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரிசசிவ் பைடு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான் வந்து நான் வச்சுருப்பேன். எப்பயுமே வந்து நான் க்ரீன் எல்லோ அந்த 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 கலர் பக்கமே நான் போக மாட்டேன். ஜஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. அண்ட் இதில் எல்லாத்துலேயுமே வந்து சிக்ஸ் இருக்குது. அதனால் எல்லாமே உங்களுக்கு எடுத்து காமிக்க முடியாது, ஏன்னா கேமரா யாராவது ஒரு ஆள் பிடிக்கணும். ஸோ என்ன நான் தனியாக எடுக்கிறதுனால என்னால் கேமரா வந்து பிடிக்க முடியலை. அண்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீச் இருக்கும். இது ரொம்ப டார்க்காக இருக்கிறனால என்னால் எதுவுமே ஒழுங்காக காமிக்க முடியல. இன்னும் நாங்கள் இது செட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இதெல்லாம் அந்த கேஜஸ் எல்லாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண தான் போகிறோம். அண்ட் தென் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பஜ்ஜீஸ் இருக்கும். அண்ட் தென் இது வந்து ஒரு ப்ரீடிங் பேர். 2 chicks வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேல், இது வந்து மேல் அண்டு மேலே இருக்க ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல். அண்டு கீழே இருக்கிறது இந்த 2 பிங்க் நோஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸு. அண்டு பின்னாடி இருக்கிறது ஃபீமேல் அண்டு இங்கே இருக்கிறது வந்து மேல். இதில் வந்து இந்த ஃபீமேலோட மேல் வந்து இறந்துருச்சு, அதே மாதிரி அந்த மேலோட ஃபீமேல் இறந்துருச்சு. ரெண்டையும் வந்து பேர் போட்டிருக்கேன், இன்னும் ப்ரீட் ஆகலை. ஓகே, அதை பார்ப்போம் எப்படி அது ப்ரீட் ஆகுது அப்படின்னு. இங்கே வந்து நான் எல்லாமே சிக்ஸ் எல்லாமே விட்டுருப்பேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் சிக்ஸ் தான் இருக்கும். அப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காக்டெயில்ஸ் வந்து தெரியும். இங்கே வந்து ஒரு பேர் காக்டெயில் இருக்குது, அதோட சிக்கோட வந்து இந்த காக்டெயில் இருக்குது. இது வந்து கிரே மேல் வந்து பார்த்தீங்கன்னா கிரே, ஃபீமேல் வந்து ஃபானு. அண்ட் ஃபான் சிக்கு தான் வந்து இறங்கியிருக்கு. அண்ட் அந்த கேஜுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பேர் காக்டெயில் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லுட்டினோ அண்ட் ஃபான். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல பேரு. இது ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
8 இயர்ஸ் பக்கம் வந்து இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல சைஸில் வந்து இருக்கும், நல்ல சைஸாகவும் இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் நர்வஸாக தான் இருப்பாங்க எப்பயுமே. ஓகே, அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வெர்சலாக் ப்ராடக்டான ஆம்னி வெட்டை வந்து யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டி வெட்டு, அதுக்கப்புறம் ஆப்டி ப்ரீடு அண்டு கேல்சிலாக். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து கால்சியமுக்கு கேல்சிலாக்கு, ஆப்டி ப்ரீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின்ஸ்க்காக கொடுக்குறது. இதில் வந்து ஆப்டி ப்ரீடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினரல்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆம்னி வெட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். இது வந்து ஃபெர்டிலிட்டிக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஃபெர்டிவிட் அப்படின்றது உங்கள் பேர்டோடைய ஃபெர்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ இந்த மெடிசன்ஸ் தான் நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. ரொம்ப இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மெடிசன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் கிட்டத்தட்ட 200 கிராம் வந்து இது 1600 சம்திங் நான் கொடுத்து வாங்கினது இது. ஸோ இந்த மெடிசன்ஸ் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதுதான் வந்து எனக்கு குவாலிட்டியாக இருக்குது, அதனால் இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே கைஸ், இப்போ வந்து நீங்கள் என்னோடய ஃபார்ம் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ஃபார்ம் தான். ஜஸ்ட் யாராவது விசிட் பண்ணுறாங்க, இல்லை வந்து எங்களோட பேர்ட்ஸ் வந்து நாங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா வந்து நாங்கள் இங்கே வந்து வைப்போம். அது மாதிரி ரொம்ப ஏஜ்டு பேர்ஸ் ஆகட்டும், இல்லைனா நியூ பேர்ஸ் ஆகட்டும், அதை வந்து நாங்கள் குவாரண்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்க்காக மட்டும்தான் வந்து இந்த ஃபார்ம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். இந்த ஃபார்ம் வந்து நாங்கள் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட்டு குவாரண்டைனுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஜ்டு பேர்ஸு, அப்புறம் வந்து நாங்கள் எந்தெந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுறோமோ அந்த சேல் பண்ணுற பேர்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபார்மில் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு யூடியூபுக்கு நாங்கள் இன்னொரு ஃபார்ம் வந்து நாங்கள் மறுபடியும் இதை ரெனோவேட் பண்ண போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். உங்களுக்கு பேர்ட்ஸோட கலர்ஸ் வந்து அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ஃபார்ம் வந்து நாங்கள் ரெனோவேட் பண்ணுவோம். ரெனோவேட் பண்ணி உங்களுக்கு நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு கேஜஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நியூ டைப் ஆஃப் கேஜஸ் வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்குது. ஸோ அது கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக நான் என்னோடய ஃபார்மை யூடியூபுக்குன்னு போடுற அந்த ஃபார்மை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்